கிலோ. ஓகே. மதியத்தில் பெரும்பாலும் வேண்டியது. சரி. அது ஏற்றுமதி பொருள் தானே. ஏற்றுமதி பொருள். ஏற்றுமதி இங்கே பிடிச்சால் அப்படியே குறிகட்டுவானுக்கு போய் யாழ்ப்பாணம் போகிறது தான். என்னென்ன மீன் வகையெல்லாம் பிடிக்கிறவங்களும் ஏற்றுமதி செய்கிறவங்க? இங்கே பாறை மீன், விளா மீன், கணவாய், நண்டு, இறால், கணவாய், அந்த கரை எல்லாம். சரி சரி. இது எல்லா விதமான மீன்களும் எல்லா விதமான மீன்களும் நடந்துகள் இருக்கு. எவ்வளவு அளவுக்கு அவங்க ஏற்றுமதி செய்கிறவங்க அதுகளுக்கு தெரியாது. ஆனால் பிடிபாடு கூடிச்சென்றால் ஒரு 500 கிலோ 1000 கிலோ ஒருத்தன் கொடுப்பான். அதாவது இந்த மீன்பிடி தொழிலை மட்டும் வச்சு நெடுந்தீவில் உள்ள எல்லா குடிகளும் வாழக்கூடிய அளவுக்கு வாழ்வாதாரம் இருக்குதா? இது பெருங்கடல் தானே. பெருங்கடலாம் கடலால் வருமானம் இருக்கு. ஆனால் இப்போ உள்ள நிலைமையில அப்படி தான் இருக்கிறாங்களா இல்லை என்ன மாதிரி? அந்த காலத்தில் இருந்து அப்படி என்ன சொல்ல கேள்வி. நான் உள்ளா எனக்கு தெரியாது. சரி சரியா. வாழ்வாதாரம் கடற்தொழில் தான் மெயின். சரி சரியா. மற்ற கூடுதலான படித்தாக்கள்லாம் உத்தியோகம்லாம் யாழ்ப்பாணம் தான். அப்படிதானா? சரி. இங்கே கரண்ட் எல்லாம் இருக்குதா? லைட் எல்லாம் இருக்குதா? கரண்ட் வசதி. அதுக்கண்டு தனியாக இன்ஜின் வச்சு கரண்ட் தான். மற்ற இடங்களில் பயர் போட்டு அப்படி ஒன்று இல்லை. அப்போ இரவெல்லாம் எல்லாம் முழுக்க இருட்டாக தான் இருக்கும். இல்லை, இங்கே தனியாக ஒரு பவர் ஸ்டேஷன் இயங்குது. ஓகே. மாத்திரம். அது எங்கே என்னென்று இயங்குது? அது டீசல் ஆலை. இப்போ எண்ணெயில் தான் எண்ணெயெல்லாம் இயங்கி கொடுக்குறாங்க. சரி சரி. முழு எல்லா கிராமத்துக்கும் கொடுக்குறாங்க. இவ்வளவு வெயில் இருக்கு. இந்த சூரிய சக்தி வச்சே மின் எடுக்கலாம். இப்போதான் சோலார் வசதி எல்லாம். அதான் சொல்கிறேன். சரி சரி. இப்போ பக்கத்தில் வந்துட்டோம் போல இருக்கேன். வந்துட்டோம். 5-10 நிமிஷம் 5 நிமிஷம் தான். 5 நிமிஷம். இப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு இங்கே வாரீங்க? இப்போ நான் இப்போ 5 வருஷத்துக்கு பிறகு வரேன். 5 வருஷத்துக்கு பிறகு எப்படி என்ன மாதிரி உணர்வுகள் எப்படி இருக்கு? உணர்வுகள் என்ன, நாங்கள் தீவிலானே பிறந்த நாங்கள். ஆனால் இந்த நெடுந்தீவுன்றது கொஞ்சம் தூரம் தானே. அது சரியா. அது வித்தியாசமாக தான் இருக்கு. கடல் பயணம். நெடுந்தீவுக்கு டெய்லி போய் வர்ற மக்களுக்கு பயங்கள்ன்றது இருக்காது. எங்களுக்கு ஒரு சின்ன மனதுக்குள்ள ஒரு ஏக்கம். இது அவ்வளோ பெரிய பெருங்கடல் மாதிரி இல்லைன்னு. அது இப்படி தான் இருக்கு. கடல் சீட்டம் அடையல. கடல் வந்தால் எவ்வளோ உயரத்துக்கு அலை வரும். ஆனால் நான் முதலரைக்கு சரியான அலை போட்டுப்படி வந்தது. இப்போ நோமலாக தான் வரும். சரி சரியா. அந்த அளவுக்கு அலை வரும். பெரிய அளவுக்கு அலை வரும். சரி. இப்போ போட் வந்து சும்மா சாதாரண நீரில் ஓர மாதிரியில் போகுது. அலை அடித்தால் தூக்கி அடிக்கும். நடந்து மக்களுக்கு பயம் இல்லை. எங்களுக்கு மனதுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கு. சரி சரியா. நல்லா இருக்கு. நல்ல அருமையான பயணமாக இருக்கு. அருமையான பயணம். இந்த தை மாதம் முன்னபடியாக கொஞ்சம் வெயில் குறைவாக தான் இருக்கும். இந்த காலத்தில் மாரி காலம்ன்றது ஒரு சின்ன மாரின்றது இருக்கும். ஆனால் இந்த முறை மார்கழியிலேயே மழை இல்லை. சரி சரி. இப்போ இந்த மழையை நம்பி தான் இந்த தீபம் இருக்குதா? எல்லா தீபமும் மழையை நம்பி தான் இருக்குது. அப்போ அது குடிநீரெல்லாம் இங்கே இருந்து வரும். குடிநீர் இங்கே நான் ஒரு இடத்துல அஜினா கோயிலிருந்து கடற்கரையோடு இருக்கு. ஆமாம். அந்த இடத்துல நல்ல தண்ணி கிணறு இருக்கு. அதெல்லாம் குடி தண்ணி இருக்கிற முழு எல்லா அங்கே இல்லை இருக்கிற எல்லா மக்களுக்கும் அங்கே இருந்தால் போகிறோம்னா சொல்கிறேன். பவுசர்களில் அடிச்சு கொண்டு விற்கிறோம். வெளியிலேருந்து வருமா இங்கே தண்ணிகளும்? இல்லை, வெளியிலேருந்து இங்கே நடந்ததுக்கு வராது. ஐநாதீவுக்கு போகிறது தண்ணி. சரி. வேலை நேரம் இருந்து இந்த மாதிரி போட்லேயும் கொண்டு வர மாட்டாங்க. போட்டில் கொண்டு வர மாட்டாங்க. தூரம் தானே. அப்புறம் தண்ணி பிரச்சனை இல்லை. நல்ல தண்ணி இருக்குது. சரி சரியா. இதுண்ட நீளம் எவ்வளோ இருக்கும்? அது நீளம் இது கூட நீளம் 10 கிலோமீட்டருக்கு. 10 கிலோமீட்டர். நயனாதியை விட கூட. நயனாதிவு 3 தானே. 3 அப்படி தான். இது 10 கிலோமீட்டர் இருக்கும். இது நெடுந்தூரம் தான். அதே நெடுந்தீவோட பேர் வந்தது. நான் நினைக்கிறேன் இப்போ குறிகாட்டு நெடுந்தூரம் போகிறதுக்காக நெடுந்தீவு. சரியா. நெடுந்தூரம் தானே. நெடுந்தூரம். சரி. மற்ற தீவுகளெல்லாம் அருகருகே இருக்கு. இருக்கு. சரி சரியா.
ஓ அருமையாக இருக்குது அருமையாக இருக்குது. இவ்வளோ அருமையான வளங்களை வச்சுக்கொண்டு ஏன் ஓ நன்றி நன்றி நன்றி. ஐயோ இந்த இந்த அனுபவத்துக்கே ஒரு இதுதான் முழுக்கிறதான பிரச்சனை இல்லை. போகலாம் தாண்டி போனால் இன்னும் தண்ணி குறைவு. தண்ணி குறைவாக இருக்கும். இவ்வளோ அலையும் இருக்காது. அலை இருக்கும் ஆனால் தண்ணி குறைவாக இருக்கு. கல்லாடி கொஞ்சம் கொஞ்சம் கல் இருக்குதான் அப்படியே. அங்கே அதுவும் கல் ஆனால் கல்லை தாண்டி அது அருமை அருமை. ஐயோ நம்ம பையன்லாம் வந்தால் பிச்சுட்டு போயிருப்பாரு. அரவாசக்கரம் அங்கே போகிறோன்னா போகலாம். போடாமல் நான் இன்னும் கூட நினையும் என்ன. ஓ கூட நினையும். உங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்ன பிரச்சனை இல்லை. இனி நனைஞ்சிட்டோமா உங்களுக்கு தான் பிரச்சனை. கொஞ்சம் கொஞ்சம் நடந்து பார்ப்போம். நல்லா இருக்கு. கொஞ்சம் கல்லா இருக்கு எனக்கு. இப்போ நான் போய் நின்றேன். ஓ அது மணல். அதான் மணல். நல்லா இருக்கு.
3-4 கோபுரம் வருது. யார் கட்டுறாங்க இது எந்த ஜாகல? சரி, இவ்வளோ பெருஞ்செலவில் காசுக்காக இது அவங்க பிரிச்சாதானே வர வழி இல்லாட்டி கெளியால உணர்ந்து பூ தூ நாக்கலண்டா லக்கியம் வந்த நீ அந்த கோயிலுக்கு பாருங்க. நான் கொண்டு வந்து காட்டிட்டு இருக்கேன். இவர் இங்க வந்து இல்ல சின்ன பிள்ளை எல்லாரும் இந்த ரோட் சுத்தி எல்லாம் கோயிலுக்குள்ள முன்னுக்கு தான் பழசு. அது அந்த கோபுரம் முடிக்குது அப்படி இறக்குங்க. இதால இறக்கி அப்படி திரும்பி கொண்டு இப்படி வரும். இதுதான் அந்த பழைய கோபுரம். அந்த கோபுரத்தை வச்சுக்கொண்டு பின்னுக்கு கோயில் கட்டுறாங்க. இப்ப சுத்த வர 4 இது வருது கோபுரம்.